ஏன்னா சீமை நெல்லிக்காய் மரத்தில் காய்க்காம செடியில் காய்ச்சிருக்குன்னு பார்க்குறீங்களா? இல்லை, இது பச்சையாக இருந்து கருசிவப்பு கலருக்கு மாறுற சுரினம் செரி. இந்த பழத்துக்கு தென் அமெரிக்கா, சவுத் அமெரிக்காவில் இருக்கிற சுரினம் நாடு தான் தாயகம். பளபளப்பாக இருக்கிற அந்த சுரினம் செரி பழங்களை பறித்து தண்ணியில் கழுவி ஜாம் செய்கிறதுக்காக பழத்தோட நடுவில் இருக்கிற வித்தை ஸ்ட்ரா வச்சு குத்துனா வெளியே வந்துடும். எதுக்கு ஜாம் செய்கிறோன்னு யோசிப்பீங்க. இந்த பழத்தில் அதிக விட்டமின் சி சத்து இருக்குது, ஆனால் புளிப்பாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஜாம் செய்யலாம். ஒரு பேனில் க்ளீன் பண்ண பழங்களை போட்டு 1க்கு 3 பங்கு சீனி, சுகர் ஆட் பண்ணி சூடானதும் ஒரு மத்தை வச்சு பழங்களை நசுக்கி விட்டு விடாமல் கிண்டி விடணும். கடைசியாக பாதி லெமனை புளிஞ்சு விடணும், இல்லைன்னா சிட்ரிக் ஆசிட் ஆட் பண்ணணும். எதுக்குன்னா ஜாமோட கன்சிஸ்டன்சி வர்றதுக்கும் கெட்டு போகாமலும் இருக்கும். ஃபைனலாக எப்போ அடுப்பை ஆஃப் பண்ணணுன்னா, ஜாம் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு தடவி பார்க்கும்போது அது கீழே வரக்கூடாது. நல்லா ஆறின பிறகு ஜாம் எடுத்து ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணலாம். நீங்கள் எப்படி சிம்பிளாக ஜாம் பண்ணியிருக்கீங்களா? எந்த பழத்தில் செஞ்சுருக்கீங்க? நான் ஸ்டோர் பண்ண ஜாமை டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்னா சுவையோ சுவை.